வாங்க இப்போ நம்ம தூதுவளை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம தேவையான பொருட்களை பார்த்துடலாம். பாருங்கள், நான் தூதுவளை வந்து ஒரு 25 எண்ணம் எடுத்து அந்த முள்ளெல்லாம் சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி 3 டைம்ஸ் க்ளீன் பண்ணி இதில் வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்கு வந்து 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் நான். அப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. 2 தக்காளி கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக எங்கள் வீட்டு செடியில் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து ஆயில் நல்லெண்ணெய், நான் இங்கே நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கடுகு, கருவேப்பிலை, 3 வரமிளகா, கொஞ்சம் டர்மரிக் பவுடர், பெருங்காயம் வந்து கெட்டி பெருங்காயம் தான் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். அதனால் கட்டி பெருங்காயம் நான் வந்து கொஞ்சம் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். குருமிளகு ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10 பூண்டு பல் நான் உழித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா ஒரு 3 எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் அளவு மட்டும் எடுத்து நல்லா கரைச்சி ஸ்க்யூஸ் பண்ணி நீட்டாக வச்சுருக்கேன். வாங்க இப்போ இதெல்லாம் எப்படி வணக்கி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இதையும் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அது நான் இப்போ கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. 2 ஸ்பூன் அளவு நான் ஊற்றிருக்கேன். இப்போ நான் வந்து தூதுவளை போட்டு நல்லா வணக்கிக்கிறேன் பாருங்கள். நல்லா அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் மட்டும் நம்ம நல்லா வணக்கிக்குவோம். அது வணக்கிட்டு அது கூடவே நம்ம வந்து சீரகம், மிளகு இந்த எடுத்து வச்சுருக்க எல்லாமே சேர்த்துக்கலாம். 3 வரமிளகா வச்சுருக்கேன் பாருங்க, அதுவும் நான் சேர்த்துக்கிட்டேன். மல்லி எல்லாமே அப்படியே போட்டுடலாங்க. மிளகு, சீரகம், நம்ம பெருங்காயம், இந்த டர்மரிக் பவுடர் எல்லாமே கம்ப்ளீட்டாக அதில் போட்டாச்சு. போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் இது எல்லாமே வணக்கிக்கிறேன். கொஞ்சம் நல்லா வணங்கட்டுங்க, அப்போ தான் மல்லியெல்லாம் வந்து நல்லாயிருக்கும் பச்சை வாசம் இல்லாமல். நான் இன்னும் கொஞ்சம் கூட ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நான் நல்லா வணங்கிச்சா நீங்கள் இது ரசம் போல் எனக்கு சூப் மாதிரி குடிக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. கொஞ்சம் நல்லா அந்த பூண்டு, சீரகம், மிளகு எல்லாமே ஒரு நல்லா வணக்கிக்கலாம். பாருங்க வணங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி போட்டுக்கிறேன். நம்ம தக்காளியும் ஆட் பண்ணி ஒரு வணக்கிடலாம். புளி மட்டும் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுட்டா போதுங்க. மீதி எல்லாமே நம்ம வணக்கி அரைச்சிக்கலாம். தூதுவளை முழுசாக போடக்கூடாது. முழுசாக போட்டோம்னா நம்மளுக்கு அது முள்ளோடு அப்படியே இருக்கும், நம்மளுக்கு சாப்பிட்ற கஷ்டமாக இருக்கும். அதனால் முள்ளெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம வணக்கிட்டு அரைச்சி ரசம் பண்ணிட்டோம்னா அப்படியே நம்ம குடிக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சுங்க. தக்காளியும் வணங்கிடுச்சு. இப்போ நான் இதெல்லாம் கொஞ்சம் ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்து நான் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். பாருங்கள், நம்ம சின்னவங்க ரொம்ப நல்லாவே வணங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவோட இந்த புளி தண்ணியும் சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோங்க. மசாலாவோட புளி தண்ணியும் சேர்த்து கலந்துடலாம். புளி நல்லா வடிகட்டி வச்சுருக்கேங்க க்ளீன் பண்ணி. இப்போ இதை வந்து நம்ம இந்த சின்ன வெங்காயத்தோடு ஆட் பண்ண போகிறோங்க. இந்த ரசம் நல்லா எவ்வளோ நல்லா அருமையாக கலராக நல்லா இருக்குது. ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் நான் வச்சுருக்கேன், சூப் மாதிரி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சால்ட்டு ஆட் பண்ணிக்கிறோங்க. அதுக்கு தேவையான அளவு, இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி
ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பலாம் கொதிக்க விட வேண்டாம், ரசம் புளிக்கு எடுத்துரும். அதனால் ஒரு கொதி வரட்டுங்க, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், நம்ம ரசம் இப்போ நல்லா ஒரு சைடில் நல்லா கொதிச்சுட்ருக்கு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப கொதிக்கூட வேண்டாம், ஓரளவு கொதிச்சா போதும். இப்போ நம்மளுடைய அருமையான தூதுவளை ரசம் ரெடிங்க. நீங்கள் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு, நான் இப்போ எங்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் ஆட் பண்ணல, நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.